மாணிக்கவாசகர் அருளிய இந்த அற்புதமான 10 பாடல்கள் சலிப்பூட்டும் நம்ம அன்றாட வாழ்க்கை போராட்டங்கள்ல இருந்து விடுபட்டு எப்படி உண்மையான அமைதியை அடையலாம்னு ரொம்ப அழகா வழிகாட்டுது. முதலாவது, இறைவனோட அன்பும் முரண்பாடும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பிரம்மா விஷ்ணுன்னு மாபெரும் தெய்வங்களால கூட முழுமையா புரிஞ்சிக்க முடியாத சிவபெருமான் ஒரு சாதாரண சேவகனை போல நம்ம கிட்ட இறங்கி வர்றாரு. இப்பேற்பட்ட மாபெரும் சக்தி நம்ம மேல வச்சிருக்க தூய அன்பால இப்படி பணிவான சேவகனா மாறுறத விட ஒரு பெரிய ஆச்சரியம் வேற ஏதாவது இருக்க முடியுமா? இரண்டாவது, மாயையை அகற்றி முக்தி தர்றது. இந்த ஓயாத டென்ஷனான உலக வாழ்க்கையே நாம உண்மையான நிஜம்னு நம்பிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா இந்த மாயங்கிற இருட்டறையில நாம சிக்கி தவிக்கும்போது அவரோட பேரருள் எப்படி திடீர்னு ஒரு பிரகாசமான வெளிச்சத்தை கொண்டு வந்து நம்மள மீட்குதுன்னு உற்று நோக்குங்க. இறுதியாக சென்னி 10 உணர்த்தும் சரணாகதி. இந்த ஒவ்வொரு பாடலும் சென்னி மண்ணி மலருமே அப்படின்னு முடியும். சென்னினா தலைன்னு அர்த்தம். அதாவது நம்ம ஈகோவை தூக்கி போட்டுட்டு அந்த தென்பெருந்துறை நாயகனோட தாமரை பாதங்கள்ல நம்ம தலைய சாய்த்து முழுமையா சரணடைகிறதுல தான் உண்மையான பேரின்பம் இருக்கு. நம்ம அகங்காரத்தை அழிச்சு இறைவன் பாதங்கள்ல தலைய சாய்ப்பது ஒரு முடிவல்ல, அதுவே முடிவற்ற ஆனந்தத்தோட தொடக்கம். சரியா? சுருக்கமா சொல்லணும்னா, உலக மாயையை தாண்டி உண்மையான அன்போட இறைவனின் திருவடிகள்ல முழுமையா சரணடைகிறது மட்டும்தான் நமக்கு நிரந்தரமான ஆனந்தத்தை தரும். தூய அன்பை மட்டுமே மூலதனமாக்கி அவர் பாதங்கள்ல சரணடைவோம். இந்த பிறவி பெருங்கடலை ரொம்ப எளிதாவே கடப்போம். தேவதேவன் மெய் சேவகன் தென்பெருந்துறை நாயகன் மூவராலும் அறிவோனா முதலாய ஆனந்த மூர்த்தியான் யாவராயினும் அன்பரன்றி அறிவோனா மலர்ச்சோதியான் தூய மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னிச் சுடருமே. மூர்த்தி அழகன் இன்னமுது ஆய ஆனந்த வெள்ளத்தான் சிட்டன்மை சிவலோக நாயகன் தென் பெருந்துரை சேவகன் மட்டுவார்குழல் மங்கையாளை ஓர் பாகம் வைத்த அழகன் தன் வட்டமாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே. நங்கை நீர் எனை நோக்கும் இன்னங்கள் நாதன் நம் பணி கொண்டவன் திங்கு சோலைகள் சூழ் பெருந்துரை நேய சேவகன் நாயகன் மங்கை மார்க்கையில் வளையும் கொண்டு எம் உயிரும் கொண்டு எம் பணி கொள்வான் பொங்கு மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி பொலியுமே. சூழ பராபரன் பாரில் வந்து பார்ப்பான் என சித்தர் சூழ சிவபிரான் தில்லை மூதூர் நடம் செய்வான் எத்தனாகி வந்து இல் புகுந்து எமையாளும் கொண்டு எம் பணி கொள்வான் வைத்த மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே. மாய வாழ்க்கையை மெய் என்று எண்ணி மதித்திடாவகை நல்கினான் வேய தோளுமை பங்கன் எங்கள் திருப்பெருந்துறை மேவினான் காயத்துளமுது ஊற ஊற நீ கண்டு கொள் என்று காட்டிய சேயமாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே. சித்தமே புகுந்து எம்மையாட்கொண்டு தீவினை கெடுத்து உய்யலாம் பத்தி தந்து தன் பொன் கழல்கனே பன்மலர் கொய்து சாத்தலும்
திறமை வைத்திடும் அத்தன் மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே. பிறவி என்னும் இக்கடலை நீந்த தன் பேரருள் தந்தருளினான். அரவை என்று அடியார்கள் தங்கள் அருள்குழாம் புகவிட்டு நல்லுறவு செய்து என்னை உயக் கொண்ட பிரான் தன் உண்மை பெருக்கமாம். திறமை காட்டிய சேவடிக்கண் நம் சென்னி மன்னி திகழுமே. புழுவினால் பொதிந்திடு குரம்பையில் போய் தனை ஒழிவித்திடும் எழில் கொள் சூதியம் ஈசன் என்கிறான். என்னுடையப்பன் என்று என்று தொழுத கையினராகி தூமலர் கண்கள் நீர் மல்கும் தொண்டர்க்கு வழியிலா மலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே. மம்பனாய் திரிமேனை மாயென்று வல்வினை பகை மாய்த்திடும் உம்பரான் உலகு ஊடு அறுத்து அப்புறத்தன்னாய் நின்ற எம்பிரான். அன்பரானவர்க்கு அருளி நெய் அடியார் கட்கு இன்பம் தழைத்திடும் செம்பொன் மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுவே. முத்தனை முதல் சோதியை முக்கண் அப்பனை முதல் வித்தினை சித்தனை சிவலோகனை திருநாமம் பாடித் திரிதரும் பத்தர்காணிங்கே வம்மின் நீருங்கள் பாசம் தீரப் பணிமினோ சித்தமார் தரும் சேவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே.